friends, welcome to புது சேனல். நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கிற எல்லா கிரகத்துக்குமே தனித்தனி சவுண்ட் இருக்கு. நம்ம வாழ்ற பூமிக்குமே ஒரு தனியான ஒரு சவுண்ட் இருக்கு. அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாமா? சூரியன்ல இருந்து வர சவுண்ட் எப்படி இருக்குன்னா ஏதோ ஒன்னு ஹீட் ஆகுற மாதிரி இருக்கு. மெர்க்குரில இருந்து வர சவுண்ட் 4-5 ஹெலிகாப்டர் வானத்துல போன மாதிரி இருக்கு. வீனஸ்ல இருந்து வர சவுண்ட் எப்படி இருக்குன்னா பயங்கரமா எக்கால ஊதுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. பூமியோட சவுண்ட் ஏரோப்ளேன் போன மாதிரி இருக்கு. மார்ஸ்ல இரும்புக்கள் ஒன்றோடு ஒன்று உரசுற மாதிரி சத்தம் கேக்குது.